வணக்கம், நான் உங்கள் குட்டி ஸ்டோரி ரமேஷ். அடுத்து வந்து அப்படியே நம்ம கதை சொல்லிடலாம், சரிங்களா? ஒரு திருடன் பார்த்தீங்கன்னா பயங்கரமான வித்தக்காரன். சின்ன வயசுலேருந்து ரொம்ப நாளாக வந்து திருடிட்டே இருக்கிறான். திருடிட்டே இருக்கும்போது என்னாச்சு, அன்னைக்கு நாளை மட்டும் அவனுக்கு திருடுறதுக்கு எதுவுமே கிடைக்கல, எந்த இடமும் கிடைக்கல. என்னடா அது, ஒரே ஆச்சரியமாக இருக்குது. இன்னைக்கு மட்டும் நம்மளுக்கு எந்த இடமுமே சரியான திருடுறதுக்கு சரியான இடம் கிடைக்க மாட்டேங்குது, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரே யோசனை. அப்புறம் ஒருத்தவன் சொல்றாரு, அவரோட சிநேகிதன் சொல்றதை விட ஃப்ரெண்டு, நண்பர் சொல்றாரு, என்ன அந்த ஆசிரமத்துல சாமியார்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க, அங்க போய் கை வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. சரிடா, இன்னைக்கு கை வச்சலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு போறாங்க. போனோன்னு நிறைய அவங்கவுங்க வச்சிருக்க அந்த காசு, இந்த இதெல்லாம் சில்லற காசுலாம் நிறைய வச்சிருந்துருப்பாங்க சாமியார்னா, அதெல்லாம் எடுத்துட்டு வெளியில வரலான்னு சொல்லி கிளம்புறாங்க. கிளம்பும்போது ஒரு சாமியார் முடிச்சுட்டு, ஏய் என்னப்பா பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயா, திருட வந்திருக்கிறேங்க, காட்டி கொடுத்துடாதீங்க, நான் உங்க பொருளை வேணா வச்சுட்டு போயிடுறேன். இல்லை அதெல்லாம் வேண்டாம், ஏன் இப்படி திருடுறதெல்லாம் பாவம் இல்லையா? சாமியாரு நாங்கள் முடியாம தான் இருப்போம், எங்கள்கிட்டயே வந்து திருடுறீங்களே, இதெல்லாம் பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, இந்த பாவத்தில் 5 பேருக்கு பங்கு இருக்கு, 5ஆவது தான் எனக்கு பங்கு, பாவத்தை 5ஆ பிரிச்சுக்குவோம், 5ஆ பிரிக்கும் போது எனக்கு கம்மியாக தான் பாவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. என்னப்பா இது, பாவத்தை 5ஆ பிரிக்கிறியா, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது ஒன்றும் இல்லைங்க, எங்கள் அப்பா அம்மா, என் பொண்டாட்டி, என் பையன், இவங்க 4 பேர், அடுத்த 5ஆவதா தான் எனக்கு வரும். ஏன்னா நான் சம்பாதிக்கிறது, இந்த திருடி சம்பாதிக்கிறத அவங்களுக்கு தான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, நான் ஒன்று சொல்கிறேன் வந்துட்ட, சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீ வீட்டில் போயிட்டு என்னோட பாவத்துல நீங்க பங்கெடுத்துக்கிறீங்களான்னு கேளு. யாரோ ஒருத்தர் பங்கெடுத்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இவ்வளவு என்ன காசு, இன்னும் நிறைய இருக்கு, அத்தனையும் நானே எடுத்து உன் கையில கொடுத்துட்றேன், நீ கொண்டு போயிரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போய் அவங்க அப்பாட்ட கேட்குறாரு. அப்பா, ஒரு விஷயம் சொல்லணும். என்னடாமானே சொல்லு. ஒன்றும் இல்லை, நான் வந்து இத்தனை நாளாக திருடி தான் உங்களுக்குலாம் சாப்பாடு போட்டேன், எல்லாம் பண்ணேன். என்ன சொல்ற? ஆமாப்பா, ஆனா அந்த பாவத்துல உன்னால பங்கெடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாப்புல. ஏண்டா, நான் உன்னை பெத்தேன், இத்தனை நாளா சாப்பாடு போட்டு நீ வளர்ற வரைக்கும் நல்லா வளர்த்து விட்ட, அந்த இதுக்கு நீ என்ன வேணா செஞ்சுக்க, ஆனா அந்த இதுக்கு நீ எனக்கு சாப்பாடு போட்டுதான் ஆகணும், ஆனா அந்த பாவத்துல நான் பங்கெடுத்துக்க முடியாது அப்படின்றாரு. என்னடா அப்பா வேணான்ட்டாரு. சரி, யாரோ ஒரு ஆள் ஒத்துக்கிட்டா போதுமே அப்படின்ட்டு அம்மாட்ட போய் கேட்கிறாரு. அம்மாட்ட போய், அம்மா என்னப்பா, ஒன்றும் இல்லைம்மா, நான் வந்து இத்தனை நாளாக திருடி தான் உங்களுக்குலாம் சாப்பாடு போட்டேன், அந்த இதுல ஒரு பாவத்தில் மட்டும் பங்கெடுத்துக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அது எப்படி முடியும்? உன்னை கஷ்டப்பட்டு நான் 10 மாதம் சுமந்து பெத்தண்டா, பெற்று நல்லபடியாக வளர்த்தண்டா, சமைச்செல்லாம் போட்டதெல்லாம் நான் தான்டா, அந்த இதுக்கு நீ என்னை பார்த்து தான்டா ஆகணும். எங்களை நாங்கள் இப்போ போய் எந்த வேலைக்கு போக முடியும்? அதுக்கு நீ பார்த்தா ஆகணும், ஆனா அதுக்காக நீ என்ன வேலை வேணாலும் செஞ்சுக்க, ஆனா அந்த பாவத்துல எங்களுக்கு பங்கெடுத்து விட்டுறாத, அது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இது என்ன இப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்கறாப்புல. சரி போ, அம்மாவும் ஆகலை அப்படின்ட்டு பொண்டாடிட்டு போறாப்புல. பொண்டாட்டிக்கு போய் கேட்டதுமே, என்னங்க சொல்றீங்க, நீங்க என்ன தொழில் வேணா செஞ்சுக்குங்க, என்னை கட்டிட்டு வந்திருக்கீங்க, என்னை வச்சு பார்க்க வேண்டியது உங்க கடமை, சரிங்களா? அதுக்காக அந்த பாவத்துல நான் பங்கெடுத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாப்புல. அப்புறம் பையன்கிட்ட போய் கேட்குறாங்க. பையன்கிட்ட போய் கேட்டதுக்கு, அப்பா, என்னை பத்த நீப்பா, சரியா? வேற யார்ட்டையே போய் என்னை வளர்ப்பாங்க, நீ தான் வளர்க்கணும், நீ என்ன வேணா செஞ்சுட்டு போ, அதுக்காக அந்த பாவத்துல போய் பங்கெடுத்துக்க சொல்ற, போப்பா போப்பா அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. என்னடா அது, ஒரு வயலும் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு, இங்க வேறு இனிமேல் நான் திருடுவேன், ஆனா உங்களுக்கு யாருக்கும் நல்லது செய்ய மாட்டேன், எங்கேயும் வெளியே போறேன், போய்க்குங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க எல்லாருமே. சரின்னு சொல்லிட்டு வெளியே போய் ஊருக்கெல்லாம் நல்லது செய்யறான். வீட்டுக்கு நல்லது செய்யாம நிறைய திருடி எல்லாம் பண்ணி ஊருக்கே நல்லது செய்யறான். நல்லது செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு 10-15 வருஷம் கழிச்சு அந்த நம்ம குடும்பம் எப்படி இருக்குன்னு வந்து பார்க்கலாம், நம்ம தானே சம்பாரிச்சு கொடுத்தோம், வேற யாரும் சம்பாரிச்சு கொடுக்கல, இல்ல அப்ப அங்க என்னதான் நடந்திருக்குன்னு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போனா அவங்க அப்பயும் போல சந்தோஷமா நல்லாதான் இருக்கிறாங்க. அவங்க அப்பா கேட்கிறாப்புல, என்னப்பா அது, நான் இத்தனை வருஷமா சம்பாரிச்சு கொடுக்கல, எதுவும் பண்ணல, ஆனா நல்லாதான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாப்புல. அது ஒன்றும் இல்லைப்பா, நீ ஊருக்கே நல்லது செஞ்சில்ல, ஊருக்கே நல்லது செய்கிற குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கங்கே இருக்கவங்களாம் எங்களுக்கு உதவி செஞ்சாங்க,
அந்த இதை வச்சு நாங்கள் நல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த கதையோட கருத்தை வந்து நான் சொல்லிடுறேன். சரிங்களா? நம்ம ஏதாவது ஒரு பாவம் செஞ்சோம்னா அதை பங்கெடுத்துக்க யாருமே இருக்க மாட்டாங்க, யாருனாலும் முடியாது. அந்த பாவம் நம்மளுக்கு தான் சேரும். சரிங்களா? ஆனா அதே நம்ம நல்லது செஞ்சோம்னா நம்மளை சுத்தி இருக்க அத்தனை பேர்த்துக்கும் வந்து சேரும். இதுதான் இந்த கதையோட கருத்து. நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. சரிங்களா? நல்ல வீடியோவெல்லாம் ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. உங்களோட அத்தனை நல்லுள்ளங்களும் ஆதரவும் நான் எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.